Hello friends, welcome to ARK Diaries. நம்ம சேனல்ல vintage and modified bikes நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய சாய் ஆட்டோ ஒர்க் ஷாப் தாங்க வந்திருக்கோம். நம்ம மணியண்ணா நம்ம கூட இருக்காரு. YEZDI Classic 250 பைக். ஆனா இந்த எந்த வருஷம் மாடல்னா 1982 மாடல் YEZDI Classic 250 பைக்கை வந்து ஃபுல் ரெஸ்டரேஷன் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு ஜாவாவோட 1960ஸ்ல வந்த வண்டியும் ஃபுல் ரெஸ்டரேஷனுக்காக வந்திருக்கு. அதே மாதிரி KB100 RX100லாம் இருக்குது ஷாப்பில். ஸோ ஃபுல் வீடியோ இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் விண்டேஜ் லவர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மணிபாலன் அண்ணா, ஸோ YEZDI Classic 250 பைக் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கீங்கல்ல. ஸோ என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். இதில் வந்து டிங்கரிங், பெயிண்டிங், பிளேட்டிங் பண்ணியிருக்கு. ஓகே. இன்ஜின் ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்கு. சரிங்கண்ணா. 1984 மாடல் இது வரும்போது ரொம்ப குப்பையாக வந்து காயலாம் குப்பை மாதிரி வந்தது. இந்த மாதிரி உருவாக்கி எடுத்துன்னு வந்திருக்கோம் நம்ம வண்டி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி விண்டேஜ் வண்டி எடுத்து ரெடி பண்ணுறது கிடையாது. ஸோ இதுக்கு ஸ்பேர்ஸ்லாம் கிடைக்குதா, அதை பற்றி சொல்லணும். ஸ்பேர்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேலை செய்கிறதுக்கு. ஓகே. பெங்களூர், மைசூர் அந்த மாதிரி போயிட்டு நல்ல பொருளை தேடி பார்த்து தான் வாங்கிட்டு வந்து அதனால கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறது. ஓகே. இப்போ நம்ம இந்த மாதிரி வண்டி ஃபுல்லாக ரெடி பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ நாள்லாம் எடுக்கும்? எவ்வளோ நாள்னா ஒரு 4-5 மாதம் ஆகும். ஓகே. ஒரு 5 மாதம் ரெடி பண்ணுறது. பார்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ஒரு 2 மாதத்துலேயே ரெடி பண்ணிடுவோம். ஓகே. இப்போ பார்ட்ஸ் தான் டிமாண்டு. ஓகே. ஏன்னா இப்போ நம்ம வீடியோ எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாவா 1969 மாடல் ஒன்று நிற்கிது வெளியே. ஸோ இப்போ YEZDI இப்போ அந்த ஜாவா பைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 months அப்படி ஆகிடும் இல்லைண்ணா? அது 6 months கூட ஆகும். ஜாவான்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஓகே. அது இன்னும் நல்லா நீட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும் வேலை ஒர்க்கு. ஓகே. ஆனால் யூஸ்வலாக இப்போ இந்த மாதிரி விண்டேஜ் வண்டி எடுத்து நம்ம பண்ணுறோன்னா ஒரு 4 months கொஞ்சம் அதிகமாக தான் எடுக்கும். ஒரு 5 மாதம்ன்றது 6 மாதம் கூட ஆகலாம். ஓகே. டிங்கரிங் லேட் பண்ணுவாங்க, பெயிண்டர் லேட் பண்ணுவார், பிளேட்டிங் லேட் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் ஒரு 10 வாட்டி போயிட்டு பார்க்கணும். மவுண்ட் ரோட் போயிட்டு வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்களா, அதை ஃபாலோ பண்ணுறாங்களா, வேலை பண்ணி கொடுக்குறது, டிங்கர் பண்ணி வெல்டிங் பண்ணி கொடுக்குறது, அதெல்லாம் நம்ம தான் பண்ணி கொடுத்தா தான் அவங்க பெயிண்ட் பண்ணுவாங்க. ஓகே. ஆனால் இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ ஜாவா கிளாசிக் 250 ஓட்டுறது வந்து என்ன ஸ்பெஷல்? இந்த வண்டியில் என்ன விஷயம் இருக்குது? ஏன்னா இவ்வளோ மாதம் வெயிட் பண்ணி பைக் ரெடி பண்ணுறாங்கல்லண்ணா. ஸோ இந்த பைக்கில் என்ன ஸ்பெஷல்? இது வந்து ஃபஸ்ட்டு இந்த வண்டி ஓட்டிட்டா அதுக்கப்புறம் வேறு எந்த வண்டியும் ஓட்ட முடியாது. அந்த மாதிரி ஒரு வண்டி இது. ஓகே. இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கு இதுதான் ஓட்டணும், இந்த வண்டி தான் ஓட்டணும். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு டைம் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு ரெடி பண்ணுறாங்க வண்டியை. ஏன்னா நான் கேட்டேன்னா இப்போ இருக்க நிறையா ஒரு இந்த 2000லேருந்து அதுக்கப்புறம் இருக்கவங்களாம் நிறைய பேர் இந்த வண்டியை வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஆமாம். ஸோ இந்த வண்டியோட இன்ஜின் பற்றி மற்ற ஏதாச்சும் ஸ்பெஷலான விஷயம் பற்றி நான் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இந்த இன்ஜின் பற்றி ஸ்பெஷல்னா ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு க்ளீனாக ஓட்டுவாங்க. இதிலே கீர் நிற்கும் அப்படியே. ஓகே. ஆட்டோமேட்டிக் கீர் இது தூக்கி பிடிச்சிங்கன்னா வண்டி கிளச்சி வண்டி போகாது. திருப்பி இதிலேயே கூட ரிலீஸ் பண்ணி போகலாம் வண்டியை. ஓகே. அந்த மாதிரி மாடல் இது கீரும் இதே தான், கிக்கரும் இதே தான். இப்படி தட்டிட்டு இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தால் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். திருப்பி லீவர் இப்படி விட்டுட்டா கீர் போட்டுக்கலாம். சரிங்க. இந்த டைப்பு எந்த வண்டியுமே வரல இது வரைக்கும். ஓகே. ஆனால் இப்போ டைம் பீரியட் வந்து இவ்வளோ மாதம் எடுக்குது இல்லைண்ணா. இது ஓவராலாக நம்ம ரெடி பண்ணுறது வந்து எவ்வளோ காஸ்ட்னா இருக்கும்? இது வரும் சார், ஒரு 60,000 70,000 கிட்ட வரும். ஓகே. கம்ப்ளீட்டாக அது வந்து பைக்கோட கண்டிஷனை பொறுத்து இருக்குல்ல. பைக்கோட கண்டிஷன் பொறுத்து. ஓகே. 70,000 மேலே போகாது. ஓகே. ஒரு 60,000 70,000 பட்ஜெட்டில் ஒரு நீட்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூட அவ்வளோதான் எஸ்டிமேட் வந்திருக்கு இப்போ. ஓகே. இந்த ஜாவா கூட அவ்வளோதான் வந்திருக்கு. ஆனால் இந்த பைக்கை பற்றி சொல்கிறீங்களாண்ணா? இது எந்த வருஷம் மாடலு? 1964 இது. 1966. இதுவும் ஃபுல்லாக ரீஸ்டார்ட் பண்ணால் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு 4 மாதம் அவ்வளோ டைம்னாலுமே பொறுமையாக வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்ண்ணா? பொறுமையாக எடுத்து வெயிட் பண்ணி தான் வாங்குவாங்க. கஸ்டமருங்க சொல்லிடுவாங்க ஃபஸ்ட்டு, டைம் ஆனாலும் பரவாயில்ல, வண்டி எனக்கு நீட்டாக வரணும்னு சொல்லிவிடுவாங்க ஃபஸ்ட்டு. ஓகே. அப்படின்னா தான் வண்டி எடுக்கிறது, இல்லைன்னா எடுக்க மாட்டோம். ஓகே. இந்த அவசரப்பட்டாலும் வண்டி நல்லா வேலை ஆகாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் இப்போ டிங்கரிங்கு கூட இப்போ இந்த பைக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ரஸ்ட் ஆக வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ இன்னொன்று வேலையும் அதிகம். இப்போ இந்த ஜாவாலெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமான இதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மாதமாக எடுக்காத மாதிரி. ஸோ இப்போ இந்த டிங்கரிங் எல்லாருமே எடுக்க மாட்டாங்களா? அது எப்படி நான் ஃபாலோ பண்ணுறீங்க? பெரும்பாலும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக ஒரே டிங்கர் தான். ஓகே. ஒரே பெயிண்டர் தான், ஒரே பிளேட்டிங் கடை தான். ஏன்னா நம்ம வண்டிங்கன்னும் போது பழைய வண்டிங்கனால அது கொஞ்சம் கேர் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா ஓகே சுத்தமாக பண்ணுவாங்க. அதனால தான் வெயிட் பண்ணி ஒரே இடத்துல போட்டு பண்ணுறது. ஓகே. ஆனால் இப்போ நம்ம கடை எங்கே இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்ண்ணா. அம்பத்தூர் ஓட்டி இப்போது ருக்மணி ஸ்ட்ரீட் இது. ஓகேண்ணா. நம்பர் 18/1.
ஓகே உங்கள் காண்டாக்ட் நம்பர்ண்ணா 9941 ஓகே 501020. ஆனால் ஒரு கேபி 100 நம்ம இப்போ வெளியில் ஒன்று நிற்கிதுலண்ணா அது சின்ன ஒர்க்குக்கோசம் வந்திருக்கு. அது ஓகே ஃப்ரெண்டோட வண்டி தான் அது. அது சர்வீஸ் மாதிரி பண்ணி கொடுக்க வந்திருக்கு. அந்த Yamaha வந்து இன்ஜின் ரெடி பண்ணுவாங்க. ஒரு ஆர்எக்ஸும் ரெடி பண்ணுறீங்க? ஆர்எக்ஸ் இன்ஜின் ரெடி பண்ணுவாங்க. ஓகே இப்போ இந்த கேபி 100 வந்து ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி தான், ஃபுல்லாக ரெடி பண்ணுறது இல்லை? ஃபுல்லாக இல்லை. ஓகே முடிஞ்சோடனே சொல்லுங்கள், நான் ஒரு வீடியோ பண்ணலாண்ணா இந்த கேபி 100 பைக்கு. ஓகே ஆனால் வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்க முடியுமாண்ணா? அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா. ஆமாம், ஆஃப் பண்ணிடலாண்ணா. ஆனால் இப்போது இந்த வண்டியில் வந்து இந்த லாங் ரைடு, லாங் ட்ரிப் அந்த மாதிரிலாம் பண்ணலாமா? போகலாம். யூஸ்வலாக இப்போ இந்த SD 250 கிளாசிக் 250 இந்த வண்டியில் வந்து என்னென்ன விஷயம் வந்து ஸ்டாக்காக கொடுக்கும்போது, பைக் வரும்போதே கொடுக்கும்போது வந்து இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எது நான் ஃபீல் பண்ணுறீங்க? இல்லை இந்த விஷயம் வந்து இன்னும் பெட்டராக கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறீங்களா? பெட்டராக சொல்லணும்னா ஃப்ரண்ட்டு 4க்கு தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். 100cc மாதிரிலாம் ஆக்ட் ஆகாது. ஓகே ஓகே கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். வேறு எதுவும் குறை சொல்கிற மாதிரிலாம் இருக்காது வண்டி. ஃப்ரேம் டிசைனிங்லாம் நல்லா டிசைனிங். வண்டியை உட்காந்து ஓட்டினா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். எவ்வளோ தூரம்னாலும் போகலாம். ஓகே ஆனால் இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் ரெடி பண்ணுறது மட்டும் தான் இல்லை, சேல்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை? இல்லை, சேல்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம என்னென்னா இப்போ நம்ம விண்டேஜ் வண்டி அந்த மாதிரிலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதை விரும்பி பார்க்குறாங்க. ஸோ பார்க்கும்போது வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ரெஸ்டோர் ஆன வண்டிலாம் வந்து இருக்கான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் பேர் கேட்குறாங்க நம்ம கிட்டே வண்டி. நம்மகிட்ட ஒன்லி ரிப்பேர் வண்டி தான். சேலுக்கே பண்ணுறது அது போகவே மாட்டேன் நான் எப்போ. ஓகே சர்வீஸ் மட்டும் தான். சர்வீஸ் இந்த மாதிரி எங்கள் கஸ்டமருக்கு வந்து வண்டி சேல் பண்ணே விட மாட்டாங்க ஃபஸ்ட்டு. ஓகே ஒன்லி ரிப்பேர் தான். நம்ம 40 வருஷமாக ஒர்க் பண்ணிருக்கோம். அதனால் நம்மளை தேடி வந்து வண்டி கொடுப்பாங்க. ஓகே ஆனால் இப்போது அந்த பஜாஜ் செட்டாக் வண்டி இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி வேறு என்னென்ன ரேரான வண்டிலாம் நம்ம எடுத்து ரெடி பண்ணுறோம்னா? நம்ம பண்ணுறது இது மெயின் YEZDI ஜாவா வண்டி தான் சார். ஓகே அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுங்க என்ன விட்டாங்கன்னா அந்த KB 100cc Yamaha ஓகே அதெல்லாம் சர்வீஸ் பண்ணும். ஆனால் இப்போ நம்ம பைக் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு 4 மாதத்துலேருந்து 6 மாதம் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது நான் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா பெயிண்டரே ஒரு 2 months கிட்ட எடுத்துப்பாரு, பொறுமையாக தான் இதுக்கு வேலை பார்க்க முடியும்னு சொன்னீங்க. இப்போ ஸ்பேர்ஸ் எல்லாமே கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம டெல்லி இந்த மாதிரி மைசூர் வெளியில் இருந்தால் நம்ம வந்து சில ஸ்பேர்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ மற்ற ஏதாச்சும் கம்பெனி ஸ்பேர்ஸ் வந்து இந்த பைக்கெலாம் மேட்ச் ஆகுமா? அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம ரெடி பண்ண முடியும்? அப்படி வாய்ப்பே இல்லை சார். வேறு வண்டி பொருள் இதில் எதுவுமே சூட் ஆகாது. ஓகே ஓகே இதோட வண்டி பொருள் கிடச்சா தான் வேலையே செய்வோம். அதனால அவ்வளோ தூரம் டைம் ஆகுது, அவ்வளோ செலவாகுது. அப்போ அந்த பைக் நம்ம வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல் ஒரிஜினாலிட்டி அதே மாதிரி கம்பெனிலேருந்து எப்படி ஷோரூம்லேருந்து வருதோ அதே மாதிரி வரும். ஓகே அண்ணா, ஏற்கனவே நீங்கள் ரெடி பண்ண பைக்ஸ் எல்லாமே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தீங்களா? காமிக்கிறீங்களா? இருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வீடியோ நிறையா வந்துடுச்சு. ஆமாம், இது 1982 சார். இது ஓகே 1982 கிளாசிக். இது 73 ஜாவா. இது ஒன்று 64 ஜாவா தான். இதுவும் நிறைய உள்ள ஒன்று இருக்குது. இது ஒரு ஜாவா இருக்குது. 72 இது. இதுதான் மெயின் 1961 மாடல். இது அது வரைக்கும் பாருங்க அந்த வண்டி. அது ஒன்று ஒட்டி இருக்கும், கண்டமாக இருக்குது பாருங்கள். ஓ இந்த வண்டி? அந்த வண்டி தான் அது. அந்த வண்டி தான் இந்த வண்டி. இது 83 கிளாசிக். இது ஓகே இது 69 ஜாவா. RX 100 கிளாசிக். இது சரிங்க. ஜாவா 64.
ஓகே, இப்போ நம்ம ஒரு ஜாவா ஒன்று வந்துருக்குல்ல சார் ரெடி ஆகிறதுக்கு, இதுவும் அதே மாதிரி தான் ரெடி ஆகும்ல? அதே மாதிரி தான் வரும். இந்த வீடியோவில் நம்ம வந்து எவ்வளோ நாள் ரெடி ஆகும், எவ்வளோ ப்ரைஸ் ஆகும், ஸோ ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம எங்கே வாங்குறோம், ஏன் இவ்வளோ லேட் ஆகுது பைக் ரெடி பண்ண, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் மணியை நான் பொறுமையாக நம்மளுக்கு சொன்னார். அண்ட் நீங்களும் விண்டேஜ் பைக்ஸ் வச்சிருக்கீங்க, இல்லை விண்டேஜ் பைக்ஸ் ரெடி பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும்னா நீங்கள் மணியை நான் காண்டாக்ட் பண்ணலாம். ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான இன்னொரு ஆட்டோமொபைல் சம்பந்தமான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்ட் தென் பாய் ஃப்ரம் ARK.